ஹாய் ஹலோ பேபிள்ஸ் வியர்ஸ். இப்போ தஞ்சாவூரில் தான் இருக்கிறோம். தஞ்சாவூரில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கீழராஜ வீதி சாமந்தாங்குளம் சந்தில் தான் இருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கீழராஜ வீதின்னு கேட்டால் தெரியும். அது அப்படியே நேராக வந்தீங்கன்னா திவ்யா ஸ்வீட்ஸ் பக்கத்து சந்து தான் சாமந்தாங்குளம் சந்துன்னு சொல்லுவாங்க. அந்த குளத்தில் தான் இங்கே பாருங்கள் முருகாஸ் மெஸ்ஸுன்னு இருக்குது. இங்கே அசைவம்னு போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே போய் சாப்பிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். போகலாங்களா? வாங்க. இப்போ முருகாஸ் மெஸ்ஸில் இதுதான் மெனு கார்டு பாருங்கள். அசைவ சாப்பாடு 80 ரூபா, மீன் கிரேவி 50 ரூபா, மீன் வறுவல் 50 ரூபா, சிக்கன் கிரேவி 50 ரூபா, சிக்கன் 65 60 ரூபா, பெப்பர் சிக்கன் 80 ரூபா, மட்டன் கிரேவி 100 ரூபா, மட்டன் கோலா கிரேவி 100 ரூபா, மட்டன் கோலா 5 பீஸு 100 ரூபா, மட்டன் சுக்கா 120 ரூபா, ஆம்லெட் 20 ரூபா, முட்டை பொடி மாஸ் 25 ரூபா. இவ்வளோ தான் இங்கே வெரைட்டிஸ் இருக்குது. அதிகமான வெரைட்டிஸ்லாம் கிடையாது. இப்போ இதில் பார்த்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ண நான் சொல்கிறேன். சாப்பாடு சொல்லியாச்சு. இப்போ அதுக்கடுத்து என்ன சொல்லுவோம், மீன் வறுவல் சொல்லுவோம், அப்புறம் பெப்பர் சிக்கன் ஒன்று சொல்லுவோம், அதுக்கப்புறம் மட்டன் சுக்கா ஒன்று சொல்லுவோம், அதுக்கப்புறம் இந்த கோலா குழம்பு கோலா இருக்குன்னாங்க. அது ஃப்ரை பண்ண கோலம், வறுத்த கோலம், ஃப்ரை பண்ண கோலாவும் இருக்குது, குழம்புல உள்ள கோலாவும் இருக்குன்னாங்க. ஸோ வறுத்த கோலம் நம்ம சாப்பிட்ருக்கோம், நிறையா ஹோட்டலில் சாப்பிட்ருக்கோம். இதில் வந்து குழம்புல உள்ள கோலம் சாப்பிட்டு பார்ப்போமே. இது வந்து குழம்பு கோலா உருண்டைங்க. மட்டன் குழம்பு, இது குழம்பு வந்து மட்டனில். ஓ, ஆக்சுவலாக இது குழம்பு வந்து மட்டனுங்க. மட்டனில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கோலா வந்து நல்லா ஒரு டீப் பண்ணியிருக்காங்க. இது வந்து மட்டன் சுக்கா, இது கெண்டை மீன், இது வந்து பெப்பர் சிக்கன். அவ்வளோதான், சிம்பிளாக வெரைட்டிஸு இங்கே அவ்வளோதான் இருக்குது. ஸோ இதை சாப்பிட்டு உங்களை ரிவ்யூ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா மட்டன் சுக்கா சாப்பிடுவோம். நல்லா மட்டன் நல்லா பாயில் ஆகிருக்கு. அதாவது வீட்டில் ஹோம்லி ஃபுட்டாக எப்படி வீட்டில் சமைப்பாங்களோ அதே மாதிரியே சமைச்சிருக்காங்க. காரமும் கரெக்டாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கெண்டை மீன். நல்லா ஃப்ரை, நல்லா டீப் ஃப்ரையாக இருக்குது. அந்த மசாலாலாம் நல்லா ஊறி நல்லா வேணும். அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படியே இந்த டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது. பெப்பர் சிக்கன், பெப்பர் இதில் கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்குது. காரம்ன்றது கரெக்டாக இருக்குங்க. ரொம்பலாம் காரம்லாம் இல்லை, ரொம்ப மைல்டாக இருக்குது. நம்ம வீட்டில் சமைக்கிற மாதிரி. ஏன்னா இங்கே வந்து மெஸ்ஸுனாவே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு சுத்தபத்தமாக நல்ல ஒரு சுகாதாரமான முறையில் செய்வாங்க. ரெண்டாவது எல்லாமே லேடிஸாக இருக்காங்க. இங்கே இப்போ நாங்கள் சாப்பிட்றது பக்கத்தில் தான் அவங்க செய்கிறாங்க. பக்கத்தில் தான் வீடு இருக்குது, அங்கேயே செய்கிறாங்க. நல்லா இருக்குது. அடுத்து கோலா உண்டை. ஆக்சுவலாக கோலா உருண்டை வந்து நான் இப்போ தான் குழம்புல போடுற கோலா உருண்டை நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். ஆக்சுவலாக ஃப்ரை கோலா உருண்டை தெரியும் நமக்கு. நல்லாயிருக்கு. இதில் என்ன சின்ன இந்த கோலாவில் குழம்ப ஊற்றி அப்படியே உங்கள்கிட்ட காட்டிட்டேன். சூப்பராக இருக்குங்க. ரைட்டு, இப்போ இந்த சைடிஷ் எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து குழம்பு. என்ன குழம்பு? மட்டன் கொடுங்க. ஓகே, போதும். நல்லா எலும்போடு கொடுக்குறாங்க மட்டன் குழம்பு. குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப தரமாக இருக்குங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்லா இருக்குது குழம்பு. காரன்றது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் நல்லா இருக்குங்க.
நல்லா ஜூஸியாக இருக்குது. இந்த குழம்போட மட்டன் சுக்கா 2 பீஸ் எடுத்து அப்படியே வச்சு அதை அப்படியே காட்டிட்டு ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது. அடுத்து மீன் குழம்பு. மாங்காய் போடுங்க. போடுங்க. மாங்காய் போட்டுமா கேட்குறாரு. மாங்காய் போடுங்க. சும்மா கொஞ்சமாக மாங்காய் போடுங்க. ஒரு மாங்காய் போடுங்க. போதும். போதும். இதில் கருவேப்பிலலாம் இருக்குது. இதெல்லாம் நான் சாப்பிட்றேன். ஏன்னா கருவேப்பிலை உடம்புக்கு நல்லது. அதனால் நான் இருக்க மாட்டேன். புளிப்பு சுவை, அந்த காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஏன்னா மீன் குழம்புக்கு வந்து புளிப்பு வந்து மிக முக்கியமான விஷயம். இந்த மீன் குழம்பு, இந்த வறுத்த மீன் இருக்குல்ல, இதையும் வச்சு மாங்காவையும் வச்சு அப்படியே உங்கள்கிட்ட காட்டிட்டு ஒரு சிம்பிளாக ஒரு நீட்டாக, அதாவது வந்து ரொம்ப இது பண்ணலாம் இல்லை, கரெக்டாக இருக்குங்க எல்லாமே. அடுத்து சிக்கன் குழம்பா? மீன் குழம்பு அல்டிமேட்டு, மட்டன் குழம்பும் அல்டிமேட்டு. ரைட், ஓகே. போதும். இது சிக்கன் குழம்பு. சிக்கனும் இதுவும், ஆனால் காரன்றது இங்கே ரொம்ப கரெக்டாக இருக்குது. ரொம்ப அதிகமான காரம்லாம் கிடையாது. பெப்பர் சிக்கன் வச்சு குழம்பு வச்சு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அடுத்து ரசம், தயிர், அது தெரிஞ்ச விஷயம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா காஸ்ட்லியாக இல்லை, ரொம்ப கரெக்டாக இருக்குது, ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. ரேட்டும் ரீசனபிள் இருக்குது, குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நல்லா திருப்திகரமாக சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்குங்க எனக்கு. இங்கே வந்து சைவம் கிடையாது, அசைவம் மட்டும்தான் இங்கே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.